ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மிஞ்சி போன ரவா உப்புமாவில் எப்படி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி கட்டியாக இருக்கிற உப்புமாவை வந்து நம்ம இங்கே பீஸ் போட்டுக்கலாம். ஸோ நான் இங்கே ஸ்கொயர் ஷேப்பில் பீஸ் போடுறேன். இங்கே வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து தண்ணி ஊற்றி தண்ணியாக நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் இந்த மாதிரி எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த உப்புமா பீஸை ஒன்று ஒன்றா இந்த மைதாவில் நனைச்சி எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஃப்ரை ஆனானா இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா உப்புமா க்யூப்ஸையும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதே எண்ணெய் சட்டியில் அதுலேருந்து நான் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து இதில் ஊற்றிருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு 1 கப் அளவுக்கு ஸ்கொயராக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு ஸ்கொயராக நறுக்கிய குடமிளகாய் அதையும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நறுக்கிய பச்சை மிளகாய் 1 சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற இந்த ரவா க்யூப்ஸையும் சேர்த்துக்கலாம். இந்த ரவா க்யூப்ஸை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயராக வெரைட்டி நீங்கள் வந்து ரவுண்டாக பால்ஸ் மாதிரி உருட்டி ஃப்ரை பண்ணிக்கலாம். கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சூப்பரான மிஞ்சின ரவா உப்புமாவில் சூப்பராக நம்ம ஒரு மஞ்சூரியன் ரெடி பண்ணிட்டோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஹேமா தினேஷ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.